படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். சோறு போடுறவன பிச்சை எடுக்க விட்டோம்னா நம்ம மண்ணெளி தான் திங்கணும். திண்டில பைப்ப தொடனா தண்ணி, அந்த தண்ணிக்காக விவசாயம் போற கஷ்டம் அவங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியும் வெப்பம். பொதுவா நம்ம குழந்தைய கேட்டேன், நீ இன்ஜினியர் ஆகிறியா, டாக்டர் ஆகிறியா, கலெக்டர் ஆகிறியான்னு கேட்டு விவசாயத்தை ஒரு ஆப்ஷனா கூட கொடுக்கறது இல்ல. மனுஷனுக்கு பசி இருக்கிற வரைக்கும் விவசாயம் அழியாது. ஏழைங்க கையில் இருக்கிற விவசாயம் நாளைக்கு கார்பெட் கம்பெனிக்கு மாறும். அன்னைக்கு அரிசி விலை தங்கத்தை விட அதிகமாகும். உங்க பசிக்கு பிச்சை கேட்கல சார், விவசாயத்துக்கு தண்ணி கேட்கறாங்க. நாமலாம் விவசாயினு காலரை தூக்கி விட்டு தெரியும். இந்த விவசாயிகளோட அருமை இந்த ஊருக்கே தெரியும். விதைக்குள் தூங்கும் மாலமரம் கண்ணுக்கு தெரியாது, அது மரமாய் மாறும் காலம் வரும், மண்ணுக்குள் உறங்காது. நாம சேர்ந்த கால வச்சாதாண்டா பட்டணத்தை கோடு சூட்டு போட எவ்வளோ சோட்டில் கை வைக்க முடியும். பேரும்புகளும் சம்பாதிக்கிற நடிகை விட ஒத்த கோவணங்கள் உழவு தொழில் பார்த்து ஊருக்கே சோறு போடுற நாம தாண்டா வசதி. Oh.